வெல்கம் டு கிளாசிக் காஸ். நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்க போகிறீங்களா? அதுக்கு ஈக்குவலான வண்டி தாங்க இது. இன்ஜின், ஏசி எல்லாமே 100% குவாலிட்டியில் இருக்குது. சஸ்பென்ஷன் எல்லாமே சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா 2018 மாடல் டாடா டியாகோ டீசல் வண்டிங்க. லிட்டருக்கு சாலிடாக 25 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாது. டென்ட்டு, ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இன்டீரியர் எடுத்துட்டிங்கனாலும் பார்த்தீங்கன்னா சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 பவர் விண்டோஸ் ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். உங்களுக்கு சென்ட்ரல் லாக் வந்துடும், வித் ரிமோட்டோட வந்துடும். இந்த ஸ்டேரிங் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த வண்டியில் ஏசி சில்னஸ் 100% சூப்பரான சில்னஸ் இருக்குது. வண்டியோட ஓவரால் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 79,000 தான் ஓடி இருக்குது வண்டி. ஓவரால் வியூ பார்த்தீங்கன்னா 2018 டாடா டியாகோ டீசல் மாடல், 3 ஓனர். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்ல போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3,10,000 மட்டும்தான். டீலர்ஸ் ப்ரைஸ் தான் சொல்கிறது. நம்ம இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் குவாலிட்டியான வெஹிக்கிள் வேணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.